ஹலோ கேஜி ஸ்குவாட். நம்ம இப்போ கிளம்பிட்டு போகணும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கிளம்பிட்டு இருக்கோம். ஏன் சொல்லணும்னா திருச்செந்தூர் ஆக்சுவலாக போனதில்லை. ஸோ அதனால் திருச்செந்தூர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கேன். ஸோ வாங்க வீடியோ போகலாம். எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் தான் இருக்கும். ஏன்னா பிக்கப் பண்ண வரோன்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ அதனால் ட்ரெயினும் அங்கே வந்துட்டுருக்கு. ஸோ அவங்கள அப்படியே பிக்கப் பண்ணிக்கிட்டு நம்ம அப்படியே வந்து கோயிலை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். பயங்கரமாக இருக்குல்ல. திருச்செந்தூர் சிந்திலாண்டவரா சிந்திலாண்டவர் போட்டுறாங்க. பயங்கரமாக இருக்கு. அங்கே கைட்டு வந்தானே சரி போகலாம். நான் தள்ளுறேன். நாங்கள் தள்ளுறேன் ஒன்று சொல்லு. பயங்கரமாக இருக்கான். எங்க பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன் கோயிலுக்கு. பயங்கரமாக இருக்கான் இல்லை. மண்டபம் இப்போ நான் ஜம்ப் பண்ணணுமா? ஸோ காய்ஸ் ஃபஸ்ட் டைம் வரேண்ணா, அதனால் விளாக் எடுக்கவே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. கேட்குறேன் நம்மலாம் ஒரே ஜம்ப்பு அவ்வளோதான். ப்ரோ செப்பல் போடக்கூடாது ப்ரோ, நம்ம செப்பல் போட்டு வரோம். ஐயோ மொட்டை அடிக்கிற இடத்த தேடி சென்று கொண்டிருக்கிறோம். மொட்டை அடிக்கிறான். நான் மொட்டை அடிக்கல, எங்கள் மாமா மொட்டை அடிக்கிறான். பயங்கரமாக ஆச்சு. நம்ம ஆணியார் கோயில் விநாயகர் கோயில் இப்போ தான் குளிப்பாட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரியல. பாருங்கள் தூங்கிட்டு இருக்கான். ப்ரோ குளிக்கிறியா ப்ரோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ப்ரோ சின்சியராக குளிப்பாட்டுறாங்க. படுத்துக்க ஸ்டைலே வித்தியாசமாக இருக்குது. சரி வாங்க அப்படியே போவோம். அடுத்து என்ன நடக்குதுன்னு தெரியல. ஹாய் ப்ரோ பாய். எந்துதான் ஃபோன் எடுத்துன்னு வந்தேன், கேமரா எடுத்துன்னு வரல. எடுத்துருவோம். பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்போ இல்லை வா அப்படியே போட்டுனே போகலாம். செருப்புலாம் எல்லாரும் போட்டு தானே போகிறாங்க. இப்போ நீ நிறைய மெரினா பீச் பார்த்துன்னு வச்சுக்கோயேன், தண்ணி எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும்ல. இங்கே பாதி தூரத்துலேருந்து இங்கே கொஞ்சம் தூரம் வரைக்கும் ஒரு வச்சுக்கோயேன், தண்ணி ப்ளூ கலராக தான் இருக்கும். பார்த்துருக்கியா கேஸ்? நீங்கள் ஏன்னா பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஏன்னா திருச்செந்தூரில் இப்படி ஒரு ஃபேமஸான ஒரு இதுவும் இருக்குது. அது சொல்லுவாங்க, இந்த கடல் மட்டும் கொஞ்சம் ப்ளூவாக இருக்கும் மற்ற கடலோட கம்பேர் பண்ண சொல்ல. எனக்கு லாங்காக இருந்து சொல்ல கருப்பாக தெரியுது. அது என்னன்னு போய் பார்த்துருவோமா? போய் பார்ப்போம். இதுனா சறுக்கு வர மாதிரி, சறுக்கின்னு வர மாதிரி இருக்கு. இவ்வளோ கூட்டமாக இருக்குது. பயங்கர கூட்டம் தாங்க. இல்லை குளிக்க விடுவாங்களோட தெரில. 4 சின்ன வாண்டுங்க நேரம் எங்கே போச்சுன்னு தெரில. ஐயோ சாங் வேறு ஓடுது, காப்பி ரைட்ஸ் போட்டுருவாங்களான்னு தெரில. நான் அப்படிக்கா போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். எனக்கே ஒன்றும் சரியா தெரில. இதான் ஓ ஆமாம் மொட்டடி காய்ஸ். மொட்டடிக்க எங்க சாரி காய்ஸ்ன்ற எங்கன்ற வா. இன்னைக்கு ரொம்ப டிராஃபிக் ஜாம் ஆகுது. சரி வாங்க அப்படியே போவோம். நிறைய ஒரு கடல். நான் கடலில் குளிக்கலாம் தான் பார்க்குறேன். பட் என்ன உடம்புக்கு செட் ஆகாது. அது ஒன்று இருக்குது. ட்ரைபேட் ஆனால் எத்தனை வந்துருக்கலாமோ? கை ஷேக்கிங்லேயே தான் இருக்கான். ஏன்னா ஒரு பையனா செல்லில் அடிப்பாங்களோ, அடிச்சுட்டு போயிட்டாங்கண்ணே. அது ஒரு பக்கம் பயமாக இருக்குங்க. அப்பா நல்லாதாப்பா, நீ வேற ரொம்ப கடையாக இருக்கே. ஏன்னா பஸ்ஸுக்கு செய்ப்பானா பாருங்கள். 50 ரூபாய்க்கு ஒரு பர்ஸ் வாங்கிச்சுப்போம். இதுக்கப்புறம் பர்ஸெல்லாம் தேவைப்படுற மாதிரி இருக்குது. மொட்டை அடிக்கிற இடம் தோ இருக்கிறது. கண்டுபிடித்து விட்டாச்சு.
கண்டுபிடித்து விட்டாச்சு. ஓகே, வாங்க மொட்டை அடிச்சு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறோம். ஒரு வழியாக மொட்டையை முடிச்சு வந்தாச்சு. பாருங்களேன் எப்படி இருக்குது, அப்படி ஃபுல்லாக அப்படியே அந்த பாலத்தை பார்க்க சொல்ல ஒரு பாலம் தெரியுது. அது எனக்கு அவன் எப்படி சொல்கிறது, இங்கேருந்து எனக்கு நல்லா தெரியுது. அது என்ன பாலம், அது பிரிட்ஜு மாதிரி போட்டுக்கிறாங்களே. ஐயா கோயில் இல்லை இல்லை, அந்த பிரிட்ஜு மாதிரி போட்டுருக்காங்கல்ல, அது தெரியல. அதான் என்னன்னு தெரிலங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப லென்த்தியாக இருக்குது. ஜீவா அது பிடிய அது பாருங்க, நான் கை காட்டுறேன்னா. ஸோ இங்கே ஆரம்பிக்குது, அப்படியே அங்கே போகுது. ஸோ அந்த ஜூம் பண்ணி கூட காட்டுறேங்க, தெரியுமான்னு தெரில. தெரியுதுங்களா, அப்படியே இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த பீச்சு காலையிலேயே அதுவும் பாருங்க, இந்த வியூ பா, இந்த வியூ தான் இங்கே ஹைலைட்டுங்க. அப்படி இருக்குங்க இங்கே. நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோயில் உங்களுக்கு தெரியுதான் தெரியல, அந்த கோயில் கொட்டினாப்புலேயே பீச் என்ன அழகாக உக்காந்துருக்காங்களே. இந்த வியூக்காக தான் நான் இங்கே வந்ததே. எங்கே தண்ணி இருந்துவாங்க, தண்ணி தான் நான் பார்க்கலாம் என்ன கலரில் இருக்குன்ட்டு. நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேங்க, ப்ளூ இஷாக இருக்கும்னாங்க. என் காலேஜில் கூட சொன்னாங்க இந்த கடலை வச்சு நிறைய படம் எடுத்திருக்காங்கன்ட்டு. அது எப்படின்னு தெரியலையே எனக்கு. இங்கேருந்து காலையில் பொறுத்த வரையும் எதுவும் தெரில, உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரில. க்ரீனிஷாக தான் தெரியுது எனக்கு, ப்ளூ கலராக எதுவும் தெரில எனக்கு. அந்த ப்ளூ கலராக தான் எதுவுமே தெரில. பட் ஆனால் இங்கேருந்து அந்த கோயில் வியூ பார்க்குறதுக்கு தரமாக இருக்குது. இந்த பஞ்சமிட்டாய் தொலைக்காரங்க தாங்க எப்போ வந்துடுறாங்க. நம்மள தான் ஒரு மாதிரி பார்க்குறாங்களா, இல்லை நம்ம கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதா? நல்லா இருக்கு, புதுசாக இருக்குண்ணே, புதுசாக இருக்கு. எனக்கும் தண்ணியில் போய் குளிக்கணும்னு ஆசை தான். பட் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னா அந்த ஒரு பயம் எப்பயுமே இருக்கும்ல, என்ன பண்ணுறது. நான் சொன்னலைங்க, புது மாப்பிள்ளை கணக்காக கிழிச்சிட்டு எப்படி ரெடியாக இருக்கான்னு பாருங்களேன். பயங்கரமாக இருக்குல்ல, புது மாப்பிள்ளை மாதிரியே மினுக்கிறான், சாப்பிட்றான். இப்போ தான் குளிச்சு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு சாப்பாடு போல இருக்குங்க. எனக்கு எப்படி தான் வரேன் டீமில் நம்ம ஆள் வேற காணோம். ஐயோ போனா ஒருத்தன் இருக்கான், வேற ஒருத்தன் இருக்கான். இங்கே மிஸ்டர் ஜீவா ப்ரோ காணும். ப்ரோ வாட்ஸ்அப் நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டேன் நான். அணிஞ்சிட்டு ஒன்று எடுக்குவா நிறைய பேர் இருக்கிறாங்க வருஷம் வருஷம். ஏய் ஆமாண்டா, இருக்காண்டா. ஆனால் என் கண்ணுக்கு தெரியல, என் கண்ணுக்கு தெரியுது, கேமரா தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது, எல்லாம் வருஷம் இருப்பாங்க. சாரிங்க, கொஞ்சம் தூங்கிட்டேன், அதனால் வந்து வீடியோ சரியாக ரெக்கார்ட் பண்ண முடியல. நானே இப்போ தான் சாமி பார்க்க இப்போ தான் கிளம்புறேன். ஸோ இப்போலாம் இல்லை, என்ன எப்போ வரும்னு தெரில. ஸோ அப்படியே சாமி பார்த்துட்டு வந்துட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிக்கிறேன். உடம்பு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் தான் தூங்கியிருப்பேன், ஜஸ்ட் அரை மணி நேரம் தான். 6 மணிக்கு படுத்தா 6:30 அதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கா. கண்ணுங்களாம் சொக்கிறான் பயங்கரமாக. ஸோ அங்கே சாமியை பார்த்துட்டு அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். என்ன பேசி ஃபோட்டோ எடுத்துன்னு இருப்பானுங்க எல்லாம் காண்டி ஏற்றுறாங்களே. சரி, அப்புறம் நான் அப்போ கண்டினியூ பண்ணுறேன். நைட்டில் பார்க்க க்ரீன் கலராக தான் இருக்குது லைட்டாக. உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல நைட்டில், அதனால் இவ்வளோ வெளிச்சத்தில் தான் எடுக்க முடிஞ்சுதே. பாருங்கோல்
கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாகிடுச்சு. பாருங்கண்ணா எவ்வளோ கூட்டம். இல்லையே 6 மணி ட்ரெயினுக்கு நான் வந்து 2:30 மணிக்கே உக்காந்துட்டு போனால் நான் வந்து தூங்கிட்டேன். அதனால் வீடியோ இதில் கட் ஆகிடுச்சு வேறு. வெறுப்பாக இருக்குது ப்ரோஸ். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்துடுச்சு. பட் ஆனால் நாங்கள் ரிசர்வேஷன் பண்ணல. ஏன்னா அது ஃபுல்லாக வந்து புக் ஆகிடுச்சு. பின்னாடி தான் போகணுன்னு நினைக்கிறேன். ஆமாம், முன்னாடியே போயிட்டு ஆளுங்கெல்லாம் அங்கே ஃபுல்லாக ஏறிட்டாங்க. ஆக்சுவலாக அப்பா என்ன அவனுக்கு முன்னாடி 2 பேர் போயிட்டானுங்க. ஐயா ஆமாம் போயிட்டுருக்கானு இப்போ தான். அவ்வளோதான் வா. இப்படிக்காங்கன்னா இந்த மேலே இல்லை உக்காந்துக்கலாம். அதான் இதுவும் இல்லைல்ல, கரண்ட் இல்லைல்ல. மேலே ஏறி உக்காந்துக்கலாம், கவலைப்படாது. கரண்ட் இல்லைல்ல மேலே. மதியம் ஃபுல்லாக காலியாக தான் இருக்குது. ஆனால் பட் நாங்கள் முன்னாடி தான் போனோம். எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சது. ஸோ வருவாங்க. ஏசி கூட இருக்குது. வா வா இதில் ஏறிவிடுவோமா? வாடா வாடா இப்போ இங்கே வாடா. இங்கே வந்துடலாமா? ஓ டக்குன்னு முன்னாடி அப்பா வந்துருச்சு எல்லாம். பிடி பிடி பிடி. அதுதான் அவனுல போய் கூட்டினாரு மேடா. அதுதான் வா. ஒரு விளையாட்டு ஜன்னல் சீட்டில் உட்காந்தாச்சு. நோ நான் மேலே பத்துப்பேன். நோ ஹரினா வெளியே வா. நோ இங்கே வர சொல்கிறதுக்கு வெளியே வா. வாடா. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா சீட்டு கிடச்சிச்சு. காலேஜில் சீட்டு கிடைக்குதோ இல்லையோ, ட்ரெயினில் சீட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன ஓட்ட ஓட வேண்டியதாக இருக்குது. ஆக்சுவலாக நான் ஓடல, ஒன்றை பசங்க சொல்கிறேன். பையனும் வர்றானுங்க பசங்க தான் நான் பண்ணுறது. ஸோப்பா நீ பார்த்தீங்கன்னா இப்போது 5:45. ஸோ 6வது இன்னும் 1 மணி நேரம், அதாவது 7:10க்கு தான் வந்து இந்த ட்ரெயினிங் எடுப்பாங்க. அப்போ நான் 1.5 hour என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். போர் தான் ரொம்ப அடிக்கும். ஸோ அப்போ வீடியோ கூட என்ன எடுக்க முடியும். ஏன்னா என்கிட்ட சார்ஜர் பார்த்தீங்கன்னா 10% தான் இருக்குது. என்ன குறுக்குன்னு வாங்குறேன். சரி ஓகே வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். பாடா மோர் முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. இதெல்லாம் சேர்த்துனீங்களா? வாட்டர் கேன்லாம் பொறுக்கி போட்டு அதெல்லாம் போ ஓகே. அங்கேருந்து தான்டா காலைல தனியா நீங்கள் எத்தனை சொன்னியாப்பா. இதோ ஒரு தனி கேன் இருக்குது. அது உண்டு இல்லைல்ல? உண்டு இல்லைண்ணா. எங்கடா ஜானி இதோ உட்காந்துச்சா? அப்பாடா எங்கே போகிற? நோ எஸ் இந்த பக்கம் தான். போ அப்பா நேற்று எத்தனை மணிக்கு கிளம்பணும் நாங்கள்? அங்கேருந்து 7:10 இருக்குமா? இப்போ மணியை பாருங்களேன். மணியோ 10:41. எத்தனை ட்ராவலிங்கு. நடுவில் எங்கே நின்றுதுன்னா அந்த திருநெல்வேலி, அப்புறம் வேறு எங்கே திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரையில் நின்றுது. ஒரு 1/2 மணி நேரம் நின்றுது. ஸோ இப்படியே நின்று வர இடம்லாம் பாதி நின்றுட்டே இருந்ததா செம்மையாக காண்டாயிட்டோம். நான் பெஸ்ட்டு சாய்ஸ் எது சொல்லுவேன் அப்படின்னா, பஸ்ஸாக ட்ரெயினாக கேட்டால் நான் ஆக்சுவலாக பஸ்ஸு தான் சொல்லுவேன். ஏன்னா 5:30 மணிக்கு சாயந்தரம் எடுத்தானா மறுநாள் காலைல 5:30 மணிக்கு எடுத்துகிட்டு போய் விட்டுருவான். அந்த ஸ்பாட் 5:30 மணினா 5:30 மணிக்கு எடுத்துகிட்டு போய் விட்டுறான். யாருன்னா திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னா ட்ரெயினில் போகாமல் பஸ்ஸில் போய்ட்டு வந்துருங்க. ஸோ சேஃப்டிப்பாக பஸ் தான்.